ஒரு சில நேரத்தில நம்ம ஃப்ளார் பண்ணும்பொழுது, அந்த ஃப்ளாரு நம்மளோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸில ஸோ இந்த மாரி ஃப்ளாரே வந்திருக்காது. ஸோ அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா ஃப்ளார் பண்ணியிருப்போம். பட்டு நெட்ட போட்டிருக்க மாட்டோம். இல்ல நெட்ட திருப்பி போட்டிருப்போம். ஸோ அப்போ ஃப்ளாரிங் ப்ராசஸ் தானே அப்படின்னு சிம்பிளா நெனைக்காம, ஃப்ளார் பண்ணும்பொழுதும் நாம ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த மாரியான ஒரு அசம்பாவிதங்கள நாம தவிர்க்கலாம். பக்காவா ஃப்ளார் பண்ணி அந்த ஃப்ளாரையும் கட் பண்ணி தூக்கி போட மனசு இல்லாம, ஸோ அகைன் நம்ம திரும்ப ஃப்ளாரிங் பண்ணி, ஸோ அப்போ நம்ம பைப்பு பத்தாம எக்ஸ்டெண்ட் பண்ணி, ஸோ அப்போ நெறைய நமக்கு வேலை அதிகமாகும். ப்ரெஷரும் அதிகமாகும். ப்ராசஸா இருந்தாலும் நம்ம ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்றது நல்லது.